ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பகவத்கீதை சாப்டர் 16ல இருக்கோம். சாப்டர் 16 என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தெய்வாசுர சம்பந்த விபாக யோகம். அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள் அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். இதுல இருந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வீக குணங்களை நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணி அசுர குணங்களை நம்ம தவிர்க்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி பிரணாம். हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादालं सहगण ललिता श्री विशाखान्वितां च। हे कृष्ण करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिने इति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्य देशधारिणे। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण माताजी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्ण माताजी। थैंक यू माताजी। माताजी 16.123 श्लोकम पढ़िए। हरे कृष्णा। ओम श्री परमात्मने नमः। अथ षोडशोऽध्यायः। श्री भगवानुवाच अभयं सत्त्वसंशुद्धिर्ज्ञानयोगव्यवस्थितिः दानं दमश्च यज्ञश्च स्वाध्यायास्तप आर्जवम् अहिंसा सत्यमक्रोधः त्यागशान्तिरपैशुनम् दया भूतेश लोलुप्त्वं मार्दवं धीरचापलं तेजश्चमागृति शौचम् अद्रोहो नातिमानिता भवन्ति सम्पदं दैवीम् अभिजातस्य भारत। ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். இப்ப பார்க்க போறது எல்லாமே தெய்வீக இயல்பு, தெய்வ குணங்கள் என்னென்ன அப்படின்றத பகவான் நமக்கு சொல்றாங்க. என்னென்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அச்சமின்மை. ஃபர்ஸ்ட் ஒரு டிவோட்டிஸ்க்கு என்ன இருக்கவே இருக்காது, பயம் அப்படின்றது இருக்காது. அதுக்கு பிரகலாத் மகாராஜ் தான் நம்ம மிக சிறந்த உதாரணமா நம்ம எடுத்துக்கலாம் நம்ம வாழ்க்கையிலயும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் அவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்தது இல்லைங்களா. அவங்க அப்பா நிறைய அவங்கள கஷ்டப்படுத்தினாங்க. மலை உச்சியில இருந்து போடுறது, அதுக்கப்புறம் நெருப்புக்குள்ளார வைக்கிறது, அதுக்கப்புறம் எண்ணெய்க்குள்ளார போடுறது, அந்த மாதிரி நிறைய பாம்புகள்லாம் விஷ ஜந்துகள்லாம் விட்டு கடிக்க வைக்கிறது. ஒரு இடத்துல கூட அவங்களுக்கு அச்சம் அப்படின்றது இல்லவே இல்லை, பயம் அப்படின்றது இல்லை. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் மேல இருந்து அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை, அப்புறம் பக்தி. இந்த
ரெண்டும் இருக்கும்போது பக்தர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, எதுக்கும் அவங்க பயப்பட மாட்டாங்க. அப்ப நம்மளும் பகவான் மேல அசைக்க முடியாத நம்பிக்கையோட பக்தியோட, அதாவது மலையிலேருந்து உச்சிலேருந்து கீழே போடும்போது நம்மளுக்கு ஏதோ நடந்துருமோ அந்த ஒரு பயமும் அந்த இதுவும் இல்ல. விழுந்தா பரவாயில்ல, பகவான் நம்மள காப்பாத்துவாங்க, இல்ல காப்பாத்தலனாலும் பரவாயில்ல. அந்த ஒரு எண்ணம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. பகவான் நம்மள காப்பாத்தணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது கூட நம்ம என்னது வந்து வச்சுக்க கூடாது. என்ன நமக்கு பிராப்தம் இருக்கோ பகவானுக்கு தெரியும் நமக்கு என்ன செய்யணும் அப்படின்றது. இப்போ ஒரு குழந்தைக்கு என்ன வேணும்ன்றது ஒரு அப்பா அம்மாவுக்கு தெரியும் இல்லைங்களா? பார்த்து பார்த்து கண்டிப்பா என்ன வேணுங்கிறது எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறோம். அதே மாதிரி பகவானுக்கும் தெரியும் நமக்கு என்ன வேணும் அப்படின்றது. அதனால நம்ம எந்த ஒரு விஷயமும் நம்ம பகவான் கிட்ட போய் கேட்கணும் அப்படின்ற அவசியமும் இல்லை இல்லைங்களா? அப்ப அச்சமின்மை அப்படின்றது ஒரு கம்ப்ளீட் ஃபெய்த், அதுக்கப்புறம் வந்து பக்தி. இது 2 இருந்தாலே கண்டிப்பா வந்துரும். அப்போ ஒரு டிவோட்டி எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுக்குமே அவங்க பயப்பட மாட்டாங்க. அப்பதான் தனது நிலையை தூய்மைப்படுத்துதல். அதாவது இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் 2 விதமும். மனதளவுல ரொம்ப தூய்மையா இருக்கணும். அதே மாதிரி நம்மள உடலளவும் சுற்றுப்புறத்திலையும் நம்ம தூய்மையா வச்சுக்கணும். நம்மளே ஒரு அசுத்தமான ஒரு இடத்துல நம்ம இருக்கிறதுக்கு விருப்பப்படுவோமா? மாட்டோம் இல்லைங்களா? கண்டிப்பா நம்ம ஒரு நல்ல ஒரு இடத்துல தான் நம்ம வந்து இருக்கிறதுக்கு விருப்பப்படுவோம். ஒரு கார்டன் ஒரு வேற ஒரு இடம்லாம் போவோம். அங்கெல்லாம் வந்து நல்லா இருக்கும், பிளசன்ட்டா இருக்கும். அதே ஒரு ட்ரைனேஜ் உள்ள இடம்லாம் நம்ம போக மாட்டோம். அப்படி இருக்கும் பொழுது நம்மளோட மனதுல பகவான் இருக்காங்க. சூப்பர் சொல்லா பகவான் இருக்காங்க. அப்ப அந்த மனம் எப்படி இருக்கணும்? தூய்மையானதா இருக்கணும் இல்லைங்களா? தூய்மை இல்லாம இருந்ததுன்னா பகவானால அங்க இருக்க முடியுமா? முடியாது. இருந்தாலும் பகவான் நம்ம கூட தான் இருக்காங்க. அது வேற விஷயம். ஆனாலும் நம்மளோட நிலை எப்படி இருக்கணும்னா தூய்மையா இருக்கணும். அப்ப மனம் தூய்மையா இருக்கணும் அப்படின்னா இந்த தெய்வீக குணங்கள் எல்லாத்தையும் நம்ம கிட்ட வளர்த்துக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ ஒரு பக்தர் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தனது நிலையை தூய்மைப்படுத்துதல். இம்பியூரிட்டிஸ் இருக்கிற இடத்துல பகவானுக்கு வந்து விருப்பம் இருக்காது. ஈவன் நமக்கே அது வந்து பிடிக்காதுன்னும் போது பகவானுக்கு என்னது பிடிக்காது. அதனால கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ன்றது எல்லாமே சேர்ந்ததுதான். நம்மளோட குணம், நம்மளோட செயல்கள் எல்லாமே சேர்ந்ததுதான் கிருஷ்ண பக்தி. உண்மையான அன்பு, நம்பிக்கை இதெல்லாம் சேர்ந்ததுதான் கிருஷ்ண பக்தி. சோ நம்ம தூய்மையா இருக்கிறது ரொம்பவே முக்கியம். ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். நிறைய வந்து ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிச்சு நாலேஜை கெயின் பண்ணிக்கிறது ரொம்பவே முக்கியம். அப்பதான் பகவானை பத்தி நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இப்ப நம்ம பகவத்கீதை படிக்கிறோம், பாகவதம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இந்த உலகம் எப்படி உருவாச்சு, அப்புறம் நம்ம என்ன மாதிரி செயல்கள் செய்யணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். பகவான் யாரு, யாரு சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களோட காருண்ய குணம், பக்தர்களுக்காக அவங்க எவ்வளவு எல்லாம் செய்யறாங்க அப்படின்றது நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அர்ஜுனருக்காக தேர் ஓட்டுறாங்க. தேர் ஓட்டுறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதை ஆழ்ந்து யோசிச்சா நம்ம அந்த மாதிரி செய்வோமா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா செய்ய மாட்டோம் இல்லைங்களா? நம்மளோட டிரைவரை பின்னாடி உட்கார வச்சுட்டு காரை நம்ம ஓட்டிட்டு போவோம்னா ரொம்பவே அது என்னது சாதாரணமா நம்ம செய்யறது இல்லை. அதையும் ஒரு உதாரணமாவும் நம்ம பார்க்கலாம். பாண்டவர்களோட தாய் மாமன் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க வந்து தேரோட்டணும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு என்ன வந்துருச்சு? கோபம் வந்துருச்சு. ஆனா அர்ஜுனர் வந்து பகவானை வந்து தேரோட்டணும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அதை என்ன பண்ணிட்டாங்க? ஆனந்தமா ஏத்துக்கிட்டாங்க. அதுதான் பக்தர்கள் கிட்ட பகவான் வச்சிருக்கிற அந்த அன்பு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி நம்ம வந்து பார்க்கலாம். சுதாமாவை ரிசீவ் பண்ண விதமா இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையும் அவங்க என்ன பண்றாங்க? பக்தர்கள் கிட்ட ரொம்பவே அவங்க இப்படி ரொம்ப ஈஸியா அவங்க வந்து அனுகிரகம் பண்றாங்க, அன்பை செலுத்துறாங்க இல்லைங்களா? அது அந்த மாதிரி விஷயங்களை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் நிறைய படிக்கிறதுனால. அப்ப இந்த மாதிரி பகவானை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது, அதனால நம்மளுக்கு பியூரிபிகேஷன் ஏற்படும். அப்புறம் நம்மளுக்கு தெளிவு ஏற்படும் இல்லைங்களா? அப்புறம் தானம், தானம் நிறைய பண்றது. அதுவும் பாத்தீங்கன்னா சேரிட்டியும் வந்து ரொம்பவே கவனமா பண்ணணும். ஏன்னா நம்ம கிட்ட இப்ப பணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தானம் பண்றோம் அப்படின்னா அது ஒரு தப்பான மனிதனுக்கு கொடுத்தோம் அப்படின்னா, தப்பான பழக்கங்கள் உள்ளவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அதை என்ன பண்ணுவாங்க? தப்பான வழியில அதை பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி செய்யும் பொழுது அவங்க அந்த தப்பு செய்யறதுக்கு நம்ம துணையா இருந்த மாதிரி ஆயிடும், நம்ம சப்போர்ட்டிவா இருந்த மாதிரி ஆயிடும் அவங்களோட அந்த பாப செயலுக்கு. அதனால தானம் செய்யறதுமே நம்ம பார்த்து கரெக்டான விஷயத்துலதான் நம்ம பண்ணணும். அது நாளைக்கு சாப்டர்ல நம்ம ஃபெய்த் இன் டிவோஷன் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுல வந்து தானம் எப்படி பண்றதுன்றதும் நம்மளுக்கு பகவான் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சுய கட்டுப்பாடு, எப்பவுமே செல்ஃப் கண்ட்ரோல்டா இருக்கணும். எதுல? மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸ்ல எப்பயுமே ஒரு எண்ணம் இருக்கணும். மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸ் அப்படின்றது நிரந்தரமானது கிடையாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை உணர்ந்துட்டு நித்தியமானது பகவானோட இருக்கிறது தான் அப்படின்றத தெரிஞ்சுட்டு பகவானுக்கு பக்தியில ஈடுபடுறது தான் இருக்கலே சிறந்தது. அப்போ சுய கட்டுப்பாடும் இருக்கணும் இந்த மெட்டீரியல் சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ்ல. அதாவது மெட்டீரியல் வேர்ல்டுல வந்து இது நான் இப்போ ரீசெண்டா ஒரு லெக்சர்ல கேட்டேன்.
பிரபுபதா சொன்னதுதான். லெக்சர்லயும் கேட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பனிஷ்மென்ட் ஒண்ணு உண்டாம். அதாவது மனிதன வந்து தப்பு பண்ணாங்க அப்படின்னா, மனிதர் அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தண்ணிக்குள்ளார கொஞ்ச நேரம் டிப் பண்ணிட்டு, அப்புறம் மறுபடியும் வந்து அவங்கள வந்து மேல எடுப்பாங்களாம். அப்ப தண்ணிக்குள்ளார முழுக வைக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப திணறுவாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படி மேல இழுத்த உடனே அந்த காற்று கிடைச்ச உடனே நிம்மதியா இருப்பாங்க. மறுபடியும் என்ன பண்ணுவாங்களாம், அந்த தண்ணிக்குள்ளாரயே அவங்கள மூழ்க வைப்பாங்களாம். மறுபடியும் மேல எடுப்பாங்களாம். மேல எடுக்கும்போது அந்த கஷ்டத்துக்கு ஒரு ரிலீஃப் கிடைச்ச மாரி இருக்கும். மறுபடியும் இதே மாரி தான் இந்த மெட்டீரியல் சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸும். துக்கங்கள் நம்மள ரொம்பவே என்ன பண்ணும், நம்மள கஷ்டப்படுத்தும். அதுல நம்மளுக்கு ஒரு சின்னதா ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதுல ஒரு மனசு வந்து கொஞ்சம் சந்தோஷப்படும். மறுபடியும் என்னது, துக்கத்திலே நம்ம வந்து இருப்போம். அப்ப இந்த மெட்டீரியல் வேர்ல்டோட என்ஜாய்மெண்ட்ஸ் இந்த மாதிரி தான் அப்படின்றத அதுல மேற்கோளிட்டு காமிச்சாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் டெம்பரரியான ஒரு சந்தோஷம், டெம்பரரியான ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அதுல நம்ம என்ன பண்ணக்கூடாது, நிறைய நம்மளோட வாழ்க்கையை வீணடிக்காம நம்ம என்ன பண்ணணும், பகவானோட பக்தி சேவையில நம்ம ஈடுபடணும் அப்படின்றது. அப்ப சுய கட்டுப்பாடு இதுல சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ்ல. அதுக்கப்புறம் யாகம் செய்தல். நிறைய வந்து வேதத்துல சொன்ன மாதிரி யாகங்கள். ஏன்னா நம்ம எல்லா விஷயங்களுமே நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல ஒரு ஹியூமன் என்ன செய்யணுமோ அது அத்தனையும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம அவசியம் செய்யணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் வேதங்களை கற்றல். வேதங்களை நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். ஆனா வேதம் கத்துக்கிற அளவுக்கு எல்லாருக்குமே பிராப்தம் இருக்காது. அப்படி இல்லாதவங்க என்ன பண்ணணும், அதுக்காக தான் உபநிஷத்கள், புராணங்கள், அதுக்கப்புறம் இதிகாசங்கள்லாம் வேதவியாசர் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. அப்ப ராமாயணம், மகாபாரதம். ராமாயணத்தை கேட்கும்போது ஒரு மனிதன் எப்படி வாழணும், ஒரு பெண் எப்படி வாழணும் அப்படின்றத ராமரும் சீத்தையும் நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி மகாபாரதத்தை பார்க்கும்போது ஆழ்ந்து கவனிச்சோம்னா அசுரகுணம் என்னென்னலாம் வந்து கெட்டது பண்ணும், தெய்வ குணம் எப்படிலாம் இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். வேதங்களை கற்றல், அதுக்கப்புறம் தவம். இந்த கலிகாலத்துல சாண்டிங் பண்றதுதான் தவம். அதனால நம்ம அவசியம் நம்ம ஹரிநாம சங்கீர்த்தனத்தை உச்சரிக்கணும். எளிமை, எப்பயுமே சிம்பிளிசிட்டி இருக்கணும் நம்ம கிட்ட, எளிமையா இருக்கணும். ஏன்னா ப்ரைட்னஸ் அப்படின்றதே வந்து என்னது, அசுரகுணம் தான். எதனால ப்ரைட்னஸ் வருது, எல்லாம் என்னோடது, நான் செஞ்சேன் அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கு ப்ரைட்னஸ் வருது இல்லைங்களா? ப்ரைட்னஸ் வர்றதுக்கு நிறைய காரணங்கள். அழகு நல்லா இருந்ததுன்னா ப்ரைட்னஸ் வரும். அதுக்கப்புறம் வெல்த் நிறைய இருந்ததுன்னா ப்ரைட்னஸ் வரும் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து நிறைய சேரிட்டி கொடுத்தாலும், ஆஸ்பிரிட்டி பண்ணாலும் நம்மளுக்கு இது அந்த ப்ரைட் வரும். அப்போ அந்த மாதிரி விஷயம் எது பண்ணும் போதும் நம்மளுக்கு ப்ரைட்னஸ் வராம இருக்கணும் அப்படின்னா எல்லாமே யார்கிட்ட இருந்து வந்தது, பகவான் கிட்ட இருந்து வந்தது. நம்மளையும் சேர்த்து பகவான் தான் படைச்சாங்க. அப்போ இங்கேருந்து எடுத்த ஒரு விஷயத்தினால இந்த உடம்பு நான் எதிர்பார்த்து எனக்கு கிடைச்சது இல்ல, என்னோட கர்மத்தினாலையும் என்னோட டிசைர்னாலையும் எனக்கு இந்த உடம்பு கிடைச்சிருக்கு. அப்ப எல்லா விஷயத்திலுமே நம்ம இந்த மாதிரி பகவானால கொடுத்தது அப்படின்றத நம்ம நினைக்க நினைக்க எல்லாமே பகவானோட மர்சினால் நம்மளுக்கு கிடைச்ச நமக்கு என்ன கிடைக்கும் வந்து எளிமை நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப பக்தர்கள் எளிமையா இருப்பாங்க. அப்புறம் அஹிம்சை, யாரையும் துன்புறுத்த மாட்டாங்க. பேச்சாலேயோ செயலாலேயோ என்ன பண்ணக்கூடாது, யாரையும் துன்புறுத்தாம இருக்கணும் அப்படின்றது. அப்புறம் வாய்மை, எப்பயுமே உண்மையை பேசணும் அப்படின்றது நம்ம இங்க பாக்குறோம். கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. கோபம் வந்து கூடவே கூடாது. ஏன்னா கோபம் வந்தா என்ன செய்யறோம் அப்படின்றது தெரியாம நிறைய தவறுகளை செய்ய அது வந்து வழிவகுக்கும். அதனால கோபம் வந்து விட்டுடணும். அது கோபம் எப்படி போகும்னா, உண்மையிலேயே சாண்டிங் யாரு அதிகமா பண்றாங்களோ அவங்களுக்கு கோபங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். யாரெல்லாம் நல்லா கோபப்படுறாங்களோ அவங்கள சாண்டிங் பண்ணிக்கிட்டே இருக்க மனம் வந்து ஸ்டெபிலைஸ் ஆகும், கோபம் கண்டிப்பா குறையும். அதுக்கப்புறம் துறவு, மனதளவுல துறவு. துறவுன்றது உடல் அளவுல இல்லாம மனதளவுல வந்து துறவரம் இருக்கணும். அதாவது மெட்டீரியல் சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ல நம்ம அதிகமா அட்டாச்மெண்ட் இல்லாம டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம என்ன பண்ணணும், அதிகமா அட்டாச்மெண்ட் வச்சுக்கணும். அதுதான் துறவரம். அப்புறம் சாந்தி, எப்பயுமே நம்ம அமைதியா இருக்கணும். எதுக்காக என்டிவர் பண்ணிட்டே இருக்கக்கூடாது, இது கிடைக்கலையா அது கிடைக்கலையா அப்படின்னு இல்லாம மனம் அமைதியோட. ஏன்னா பகவானுக்கு பக்தி பண்ணும்போது மட்டும்தான் அந்த அமைதி கிடைக்கும். மற்ற நேரத்துல அது கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா அவ்வளவு ஈஸியா அது கிடைக்காது. ஏன்னா இந்த மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸ்ல அமைதின்றதுக்கு இடமே இல்லை. ஏன்னா ஒண்ணு கிடைச்சாதான் இன்னொன்னு வேணும், அன்லிமிட்டடா ஆசை இருக்கு இல்லைங்களா? இன்னொன்னு போயிட்டு இருக்கோம். அப்ப எந்த இடத்துல நம்மளுக்கு அமைதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். கிடைச்சதும் நம்மளுக்கு சந்தோஷமா அனுபவிக்கிற அந்த பக்குவமும் கிடையாது. இன்னொன்னு அடுத்ததுக்கு தான் நம்ம போறோம் இல்லைங்களா? அப்போ பகவானுக்கு இது பக்தி பண்ணும்போது மட்டும்தான் அந்த அமைதி கிடைக்கும். அப்புறம் குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. மத்தவங்க கிட்ட உள்ள அந்த குறைகளை வந்து மேற்கோட்டு இது பண்ணி ஹைலைட் பண்ணி நம்ம எப்பயுமே பார்க்க கூடாது. ஏன்னா இப்ப இந்த சாப்டர்ல நம்ம பாக்குறோம், தெய்வ குணம் அசுரகுணம் ஒரு மனிதன் கிட்டயே இருக்கும் இந்த கலிகாலத்துல அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அப்போ
எல்லார்கிட்டயுமே இருக்கு. அப்போ நம்ம மத்தவங்க கிட்ட உள்ள அந்த நல்ல குணத்தை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு அந்த கெட்ட குணத்தை நம்ம என்ன பண்ணிடணும், அவாய்ட் பண்ணிடணும். அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளால யாருக்கிட்டையும் நம்ம என்ன பண்ண முடியாது, குறைகளை பார்க்க முடியாது. குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, எல்லார்கிட்டையும் கம்பேஷனேட்டோட இருக்கணும். யாரும் கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான அந்த கஷ்டத்துல இருந்து வெளியில வர உதவிகளை நம்மளால முடிஞ்ச வரைக்கும் செய்யணும். பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. பேராசைன்றது என்னது, கிரீட், ரொம்பவே ஒரு தப்பான ஒரு விஷயம் இல்லைங்களா? அதுவும் நம்ம என்ன பண்ணாது, அமைதியா வச்சிருக்காது. அப்ப அதுல இருந்து நம்ம விடுபட்டு இருக்கணும். ஏன்னா பேராசைன்றது இந்த மெட்டீரியல் வேர்ல்ட பொறுத்த வரைக்கும் அது என்னது, நம்ம எப்படியும் தக்க வச்சுக்க முடியாத ஒரு விஷயம். அப்படின்னும் போது பேராசைப்பட்டு அது கிடைச்சி நம்மளால கண்டிப்பா அது நித்தியமா வச்சுக்க முடியுமா, கிடையாது. அப்போ என்ன இருக்கும், அதுல சந்தோஷப்படுற விஷயம். அப்புறம் கண்ணியம், அப்புறம் வெட்கம், மன உறுதி, டிட்டர்மினண்டா இருக்கணும். இந்த எல்லா குணங்களிலும் டிட்டர்மினண்டா நம்ம இருக்கணும். வீரம், எதிலும் தைரியமா இருக்கணும். பகவானுக்காக செய்யும் போது நம்ம என்ன பண்ணலாம், கண்டிப்பா தைரியமா வீரமா இருக்கணும். மன்னிக்கும் தன்மை, எல்லாரையும் நம்ம தவறுகள் செஞ்சாலும் அது வந்து பெருசுபடுத்தாம விட்டுறது. தைரியம், தூய்மை, அதுக்கப்புறம் பொறாமையின்மை, பொறாமைன்றது கூடவே கூடாது. மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல், யாரும் நம்மள ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா பகவானுக்கு மட்டும்தான் அது என்னது, குறித்தானது. நமக்கு வந்து அந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட்ஸ் எல்லாம் நம்ம மத்தவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்காம இருக்காது. ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உத்தமமான மனிதரை சார்ந்தவை. இதுல சொல்லியிருக்கிற எல்லா விஷயங்களும் தெய்வீகமான குணங்கள் அப்படின்னு பகவான் இங்க சொல்றாங்க. மாதாஜி 16.4. லலிதா மாதாஜி 16. दम्भो दर्पोऽभिमानश्च क्रोधपारुष्यमेव च अज्ञानं चापि जातस्य पार्थ सम्पदमासुरीम्. பிரித்தாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்களாகும். அதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் தெய்வ குணங்கள். இப்ப அசுர குணங்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா தற்பெருமை, தன்னை பத்தி பெருமையா பேசிப்பாங்க. நான் இது செஞ்சேன், அது செஞ்சேன், என்கிட்ட இது இருக்கு, அது இருக்கு அப்படின்னு பேசிக்கிறாங்களே தற்பெருமை. அப்புறம் அகந்தை, எப்பயுமே ரொம்ப இதுவா நடந்துப்பாங்க, ப்ரைடா நடந்துப்பாங்க. அப்புறம் வீண் அபிமானமும் அவங்க கிட்ட இருக்கும். கோபம் கேட்கவே வேண்டாம், அசுர குணத்துல ஃபர்ஸ்ட் கோபம் தான் மேலோங்கி இருக்கும். அப்புறம் கொடூரம், அது அடுத்தவங்கள கஷ்டப்படுத்துறோமே அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாம கொடூரமா எல்லாருக்கிட்டையும் நடந்துப்பாங்க. அறியாமை, அறியாமைன்றது எது சரி தப்பு அந்த மாதிரி தெரியாம, பாவம் எது புண்ணியம் எதுன்றதெல்லாம் தெரியாம இருக்கிறது அறியாமை. ஆகியவற்றை அசுர இயல்புகளுடையவர்களின் குணங்களாக நம்ம பார்க்கிறோம். மத்தஜி 16.5. दैवी सम्पत्ति मोक्षाय निबन्धायासुरिमता माशु च सम्पदं दैवीम् अभिजातोऽसि पाण्डव. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை. அந்த ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த குணங்கள்லாம் யாருக்கிட்ட இருக்கோ அதெல்லாம் முக்தி நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்ப அவங்க அசுர குணங்கள் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுலயே திரும்ப திரும்ப இந்த பர்த் டெத் அந்த லைஃப் சைக்கிள் இருக்க வேண்டியதுதான். பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. ஏன்னா இப்ப அர்ஜுனர் போர் பண்ணணும் இல்லையா, அப்ப அவங்க என்னது கம்பேஷனேட்டா இருக்க முடியாது. எல்லாரையும் அவங்க என்ன பண்ணணும், அழிக்கணும், அதர்மம் புரியறவங்கலாம். அப்போ அர்ஜுனருக்கு ஒரு பயம் வந்துடும். இப்ப நான் வந்து தெய்வீக குணத்துல இல்லாம அசுர குணத்துல இருக்கேனோ அப்படின்னு ஒரு பயம் வந்துடும் இல்லைங்களா. அதனாலதான் பகவான் என்ன சொல்றாங்க, பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். ஏன்னா அவங்க போர் பண்றது யாருக்காக, பகவானுக்காகவும் தர்மத்துக்காகவும். அப்படின்னும் போது அது என்ன ஆகாது, அது அசுர குணமா ஆகாது. இப்ப போலீஸ் வந்து ஒரு திருடனை வந்து தண்டிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து என்னது, அசுர குணமாகாது. ஏன்னா அவங்க தப்பு பண்றாங்க, அவங்களோட டியூட்டி அதை செய்ய வேண்டியது. ஆனா அந்த டியூட்டி இல்லாதப்ப அவங்க யாரையாவது கஷ்டப்படுத்தினாங்க அப்படின்னா அது என்ன ஆயிடும், அது தப்பாயிடும் இல்லைங்களா. அதனால எப்பயுமே ரூல்ஸ்க்காக, பகவானுக்காக, தர்மத்துக்காக செய்யும்போது அது என்ன ஆகாது, அசுர குணமாகாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 16.6. द्वौ भूतसर्गौ लोकेऽस्मिन् दैव आसुर एव च दैवो विस्तरश प्रोक्त आसुरं पार्थ मे शृणु. பிரித்தாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர்.
அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். 2 வகை தெய்வீகமானவர்கள், அசுரர்கள் அப்படின்னு 2 பேர் இருக்காங்க. தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். நிறைய சாப்டர்ஸ்ல குணங்கள் பத்தி பகவான் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? 12th சாப்டர்ல சொல்லியிருக்காங்க எனக்கு பிரியமானவன் அப்படின்ற விஷயத்துல. அதுக்கப்புறம் சாப்டர் 13லயும் வந்து 8 to 12 ஸ்லோகம் வரைக்கும் எது ஞானம் அப்படின்றத சொல்லியிருக்கிறதுலயும் சொல்லியிருக்காங்க பகவான். அப்ப இங்கேயும் வந்து ஃபர்ஸ்ட் 1 to 3 ஸ்லோகங்கள்ல தெய்வீக குணங்களை பத்தி பகவான் சொல்லியிருக்காங்க. அப்ப தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. அசுர குணம் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத இனிமேல் நம்மளுக்கு பகவான் வந்து சொல்லுவாங்க. மத்தது 16.7 प्रवृत्तिं च निवृत्तिं च जना न विदुरासुराः न शौचं नापि चाचारो न सत्यन्तेषु विद्यते. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது அவங்களுக்கு எது நல்லது எது கெட்டது அப்படின்றது தெரியாது. ஸ்கிரிப்சர்ஸ் படிச்சாதான் தெரியும். பகவத்கீதை, பாகவதம் இந்த மாதிரி விஷயங்கள் படிச்சாதான் தெரிய வரும் இது நன்மை இது தீமை அப்படின்றது, தர்மம் அதர்மம். அப்ப அதெல்லாம் தெரியாததுனால அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க கிட்ட ஒரு செயல்கள் எதுவுமே வந்து தூய்மையானதா இருக்காது. அதுதான் நம்ம இங்க பார்க்கிறோம். அப்புறம் வாய்மையும் அவங்க கிட்ட இருக்காது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 16.8 असत्यमप्रतिष्ठं ते जगदाहुरनीश्वरम् अपरस्पर सम्भूतं किमन्यत् कामहैतुकम्. அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். பாத்தீங்கன்னா ஏத்திஸ்ட் எப்படி இருப்பாங்க, இந்த உலகம்ல வந்து நித்தியமானதெல்லாம் கிடையாது, அஸ்திவாரம் இல்லாதது, யாரும் வந்து இதை வந்து கட்டுப்படுத்துறதெல்லாம் கிடையாது, அது பாட்டுக்கு இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைப்பாங்க. கடவுள் அப்படின்னு ஒருத்தவங்க இல்லவே இல்லை அப்படின்றத சொல்லுவாங்க. இதெல்லாம் அசுர குணத்தோட அடையாளங்கள். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 16.9 एतां दृष्टिमवष्टभ्य नष्टात्मानोऽल्पबुद्धयः प्रभवन्त्युग्रः कर्माण क्षयाय जगतो हिताः. இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா வேர்ல்டே இப்படிதான் இருக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யாருக்கும் என்னது சாஸ்திரம் நல்லபடியா தெரியாத சமயத்துல எது நன்மைக்கு தீமை அப்படின்றது தெரியாது. ஏன்னா பகவானுக்காக வாழ்க்கை வாழறதுதான் இருக்கிறதுலே சரியான வாழ்க்கை அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. பகவானே இல்லைன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப தர்மம் அதர்மம் அதெல்லாம அவங்களுக்கு தெரியாது. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, தனக்கு என்ன தோணுதோ அதை செய்வாங்க. தனக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களை அவங்க செய்வாங்க. தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்கான விஷயங்களை அவங்க செய்வாங்க இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் எப்படி இருக்கும், கண்டிப்பா ரொம்ப பயங்கரமான விஷயமா இருக்கும். உலகத்தை அழிப்பதற்கான கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். அவங்களுக்கு வந்து இந்த உலகத்தை பத்தி எதை பத்தி ஒரு பயம் இருக்காது, கவலை இருக்காது. தனக்கு என்ன தோணுதோ தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி விஷயங்களை அவங்க வாழ்க்கையில செய்வாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். மத்தது 16.10 काममाश्रित्य दुष्पूरन् दम्भमानमदान्विताः मोहात् गृहीत्वा सद्ग्राहान् प्रवर्तन्ते शुचिव्रताः. அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சம் அடைந்து, திருப்தி கிடையாது. அதுதான் இங்க நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். எந்த ஒரு விஷயத்த நம்ம இந்த மெட்டீரியல் உலகத்துல அடைஞ்சாலும் அதுல என்ன கிடைக்காது, திருப்தின்றது கிடைக்காது. கண்டிப்பா அது என்ன பண்ணும், இன்னும் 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 அது வந்து என்னன்னா நெருப்பு மாதிரி, அது வந்து அதிகமாக்கிட்டே தான் அது வந்து போகும். சரிங்களா? நம்ம எவ்வளவுதான் நம்ம அதை வந்து திருப்தி படுத்தினாலும் அது என்ன பண்ணாது, அடங்காது. அப்படியே அது வந்து இன்னும் இன்னும்ன்றத எடுத்துக்கிட்டே தான் போகும். அதனால அப்புறம் அவங்களுக்கு இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா கர்வம் மற்றும் பொய் கௌரவம். எப்பயுமே வந்து தன்னை ப்ரைடா காமிச்சுக்கணும். அப்புறம் வந்து கர்வம், அதனால வந்து அவங்களுக்கு என்னது, அந்த தான் தான் பெரிய ஆளு அப்படின்றத ஒரு காமிச்சுக்கணும். அந்த கவர்ச்சி, அதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குதுங்களா? அதுல மூழ்கி அவங்க என்ன பண்றாங்க, மயக்கப்பட்டுள்ளனர்.
அப்போ அசுரத்தன்மை உள்ளவங்க திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி அந்த ஒரு சந்தோஷத்துல மூழ்கி இருக்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க, நிறைய தப்பான விஷயங்களை செய்யறாங்க. எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். அதே மாதிரி இங்க கிடைக்கிற எல்லா விஷயமும் என்னது, நிரந்தரமற்றது இல்லைங்களா? இந்த மெட்டீரியல் வேர்ல்டு டெம்பரரியானது. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் அவங்க சார்ந்து இருக்கிறதுனால என்ன பண்றாங்க, அவங்க முழுக்க முழுக்க அவங்க அறியாமையில இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். மதஜி 16.11-12. चिन्ताम परिमेयाञ्च प्रलयान्तामुपासिताः कामोपभोगः परमाम् एतावदिति निश्चिताः आशापाशशतैर्बद्धा कामक्रोधपरायणा ईहन्ते कामभोगार्थम् अन्यायेनार्थसञ्जयान्. மனிதன் நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். பாத்தீங்கன்னா அவங்களோடது எல்லாமே சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ்க்கு தான் ப்ரையாரிட்டி இருக்கும். அதுவும் வந்து நல்ல வழியில இருக்கணும் அப்படின்றதுலாம் அவங்களுக்கு அவசியமே இல்லை. எப்படியாவது தன்னோட சென்ஸ் அவங்க திருப்தி பண்ணிக்கணும், அவ்வளவுதான் அவங்களோட முழு நோக்கமா இருக்கும். இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. இதே மாதிரிதான் வாழ்நாள் ஃபுல்லா என்ன பண்ணுவாங்க, ஒரு சமயமும், ஏன்னா சென்சஸ் என்னது எப்பயுமே ஆக்டிவா இருக்கும், மனமும் ஆக்டிவா இருக்கும் இல்லைங்களா? அப்ப அந்த ஆக்டிவான சென்சஸ எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு அதை பத்தி தான் முழுக்க முழுக்க. அதனால அவங்களுக்கு என்ன ஆகும், சில சமயம் அது நிறைவேறும், சில சமயம் அது நிறைவேறாது. அப்ப கவலைகள் கிடைக்காதப்ப அவங்களுக்கு கவலைகள். அப்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களுக்குலாம் கவலை தரக்கூடிய விஷயமா இருக்கும். ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு, ஆசைகள்ன்றது டிசையர்ஸ் நிறைய இருக்கும், நிறைய, அதாவது ஒரு நாளும் ஒரு இதுலயும் அவங்களுக்கு என்னது நிறைய ஆசைகள் இருக்கும். அது எப்படி இருக்குதான், நிறைய நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி, எப்பயுமே லஸ்ட்லயும் அது கிடைக்கலன்னா கோபம், அதனால மன அமைதி இல்லாம எப்பயுமே அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கு, கவலையாவே இருக்கு. அவர்கள் புலன் நுகர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுவாங்க, கிடைக்கல அப்படின்னா அதர்மம் பண்ணியாவது அதை எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? அப்படிலாம் வாழ்க்கையை வாழும்போது அவங்களுக்கு கண்டிப்பா என்ன கிடைக்காது, மன அமைதி கிடைக்காது, பாபம் தான் வந்து சேரும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து அசுர குணத்தோட இயல்புகள் அப்படின்றத பாக்குறோம். மத்தது 16.13-15. இதமத்ய மயா லப்தம் இமம் பிராப்ஸ்யே மனோரதம் இதமஸ்தீதமபி மே பவிஷ்யதி புனர்தனம் அசௌ மயா ஹதச்சத்ரு ஹனிஷ்யே சாபரானபி ஈஸ்வரோஹமஹம் போகி சித்தோஹம் பலவான் சுகி ஆட்யோபி ஜனவானஸ்மி கோன்யோஸ்தி சத்ருஷோ மயா யக்ஷே தாஸ்யாமி மோதிஷ்ய நித்யஞான விமோகிதாः. அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்கள் படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன். எல்லாமே அவங்களோட என்டிவர்னால அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தான் பகவான் இருக்காங்க அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் இல்லை இல்லைங்களா? அதனால அவங்களுக்கு என்னது, எல்லாமே தன்னால நடக்குது, அதாவது அவங்களாலேயே நடக்குது அப்படின்ற ஒரு அசைக்க முடியாத ஒரு எண்ணம் இருக்கும். அதனால அவங்க பாத்தீங்கன்னா எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, நிறைய ஸ்பெகுலேட் பண்ணிப்பாங்க மைண்ட போட்டு. அதுக்கப்புறம் என்ன அடையணுமோ அதை வந்து எப்படியாவது அதர்மம் பண்ணியாவது அதை அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கிறது, எதிர்காலத்தில் இது மென்மேலும் பெருகும். கால்குலேட் பண்ணிட்டே இருப்பாங்க, இது இன்னைக்கு இவ்வளவு இருக்கு, அப்புறம் இன்னும் எனக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஆனா மரணம்ன்றது யாருக்கும் வெயிட் பண்ணாது அப்படின்ற அந்த ஒரு தாத்பரியம் அவங்களுக்கு என்னைக்குமே என்னது புரியாமலே இருக்கும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளையும் கொல்லப்படுவர் அப்படின்றதுலயும் அவங்க இருப்பாங்க. விரோதிகள் அவங்க வந்து நிறைய வச்சிருப்பாங்க. அசுரகுணம் இருக்கும்போது என்ன ஆகும், நிறைய நெகட்டிவ் நேச்சர்ஸ் இருக்கும் இல்லைங்களா? கோபம், குரோதம் எல்லாமே இருக்கும், காமம் இதெல்லாம் இருக்கும். அப்போ அதனால அவங்களுக்கு என்ன ஆயிடும், நிறைய விரோதிகளும் இருப்பாங்க. அப்ப அவங்க இல்லாம அவங்க என்ன பண்ணுவாங்க, இது பாத்தீங்கன்னா கம்சன் என்ன பண்ணாங்க, அவங்க கிருஷ்ணர் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க வந்து வதம் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து அசரீரி சொன்னுச்சு இல்லைங்களா? அப்ப அவங்க என்ன பண்ணாங்க, நிறைய டீமன்ஸ் எல்லாம் அனுப்பி கிருஷ்ணர் எப்படியாவது வந்து கில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு கால்குலேஷன்ல இருப்பாங்க அந்த மாதிரி அசுரகுணம் உள்ளவங்க எல்லாம். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளையும் கொல்லப்படுவார் அப்படின்ற மாதிரி நிறைய என்ன பண்ணுவாங்க, அவங்க
தன்னோட வாழ்க்கைய ரொம்பவே அமைதி இல்லாத மாதிரி வச்சுப்பாங்க. நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன். இந்த நேச்சர் வந்து நம்ம யாரை பார்க்கலாம் பாத்தீங்கன்னா, ஹிரண்யகசிபு. அவங்கதான் என்ன நினைச்சாங்க, நான் தான் இறைவன் அப்படின்றத நினைச்சாங்க. அவங்கதான் எல்லாத்தையும் அனுபவிப்பாளன் அப்படின்றத நினைச்சாங்க இல்லைங்களா? அப்ப அதனால அவங்க என்ன பண்ணாங்க, நிறைய தவறுகள் பண்ணாங்க. தேவர்கள் எல்லாம் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பிரகலாத் மகாராஜும் என்ன பண்ணாங்க, அவங்க கஷ்டப்படுத்தினாங்க. அவங்களோட சந்தோஷத்துக்காகவும் அவங்களதான் எல்லாரும் இறைவன் அப்படின்னு நினைக்கணும்ன்றதுக்காக. அப்புறம் செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே, என்னை போன்ற சக்தியுடனும் மகிழ்வனும் வேறு யாரும் இல்லை. இது பாத்தீங்கன்னா ராவணன். அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க நிறைய என்னது அசுரர்கள்லாம் அவங்களுக்கு பக்கபலமா இருந்தாங்க இல்லைங்களா? அப்ப செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்டு மிகப்பெரிய செல்வந்தன் நானே. இவன் குபேரர் கூட என்னது ராவணரோட அண்ணன் தான் இல்லைங்களா? ராவணனோட அண்ணன். அப்படி இருக்கும்போது அவங்களோட இதையும் என்ன பண்ணாங்க, அவங்க வெல்த்தியும் அவங்க வச்சிருந்தாங்க. அப்ப என்னை போன்ற சக்தி உடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. ராவணன் வந்து சொர்க்கத்துக்கு படிக்கட்டு வந்து கட்டணும் அப்படின்ற அளவுக்கு அவங்க என்ன பண்ணியிருந்தாங்களா, அவங்களோட சக்தியின் மூலியமா அந்த அசுர குணத்தின் மூலியமா அவங்க வந்து எதிர்பார்த்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் ராமாயணத்துல இருந்து. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன், இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். யாகங்கள், தானங்கள். சில சமயம் இந்த ஆஸ்ட்ரிட்டி செய்யும் போது கூட என்ன ஆயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்பவே வந்து அந்த ப்ரைட்னஸ் வந்துடும். நான் வந்து நிறைய நல்ல நல்ல செயல்கள் செய்யறேன் அப்படின்ற அந்த ஒரு ப்ரைட்னஸ் கூட என்னது அவ்வளவு சிறந்த ஒரு விஷயம் கிடையாது அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். அடுத்தது 16.16 and 17. अनेक चित्त विभ्रांता मोहजाल समावृताः प्रसक्ता काम भोगेषु पतन्ति नरकेषु च आत्मसंभाविता स्तब्धा धनमान मदान्विताः यजन्ते नाम यज्ञैस्ते दम्भेना विधिपूर्वकम्. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இவ்வளவு விஷயங்கள் இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அசுர குணங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு. அப்ப இவங்க எப்பயுமே என்டியூர் பண்ணிட்டே இருக்காங்க அவங்களோட சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ்க்காக. அப்ப அவங்க வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் இருக்குமா, ஒரு நிம்மதி இருக்குமா அப்படின்னு பார்த்தா கிடையாது இல்லைங்களா? அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்றாங்க, அதுக்காக சுத்தி உள்ள எல்லாரையும் வந்து என்ன பண்றாங்க, கொடூரமான முறையிலையும் அவங்க கஷ்டப்படுத்துறாங்க. அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு என்ன கிடைக்குது, பாபங்கள் வந்து சேருது. அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்கும், கண்டிப்பா நரகம் தான் கிடைக்கும் இல்லைங்களா? ஏன்னா நம்ம இதுல பார்த்தோம், தெய்வீக குணத்துல என்ன பார்த்தோம், நம்ம யாரையும் துன்புறுத்த கூடாது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்ப இவங்களை என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும்ன்றதுக்காக மத்தவங்க என்ன ஆனாலும் கவலைப்பட மாட்டாங்க. அப்படின்னும் போது அந்த பாபம் என்ன ஆகும், அவங்களை நரகத்துக்கு கூட்டிட்டு போகும். அதை தான் நம்ம இங்க பார்க்கிறோம். இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்டவர்கள் புலனின்பத்தில் பலமாக பற்று உடையவர்களாகி நரகில் வீழ்ச்சியுறுகின்றனர் அப்படின்னு பாக்குறோம். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு, எப்பயுமே வெல்த் அப்புறம் கௌரவம் அதுதான் ரொம்பவே என்ன பண்ணும், டாமினேட் பண்ணும் ஒரு மனிதனை. அதுல வந்து மயக்கம் ஏற்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்பொழுதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் எப்பயும் எப்படி இருப்பாங்க, ப்ரைடா இருப்பாங்க. அப்ப சில சமயங்களில் எந்த சட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். சட்டத்திட்டம் எதுவும் வந்து என்னது அவங்களை வந்து கட்டுப்படுத்தாது அப்படின்ற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு இருக்கும். அப்புறம் எந்த ஒரு யாகங்களையும் செஞ்சாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை நல்ல அது அந்த கர்வத்துக்காக, அந்த பகவானுக்காக செய்யறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாம அவங்க செய்யறோம், அதான் நான் செய்யறேன் அப்படின்ற அந்த ஒரு கர்வத்தோட அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த விஷயங்களை அவங்க வாழ்க்கையில செய்வாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 16.18. அஹங்காரம் பலம் தர்ப்பம் காமம் क्रोधं च संश्रिताः मामात्म परदेहेषु प्रद्विषन्तोऽभ्यसूयकाः. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடலிலும் பிறருடைய உடலிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர் அப்படின்றத பாக்குறோம். ஏன்னா இந்த விஷயம் எல்லாமே அகங்காரம்ன்றது எதனால வருதுன்னா, நான் அப்படின்ற எண்ணத்தினால்தான் அகங்காரம் வருது. நான்றது இங்க என்னது கிடையாது, பகவான் தான். ஏன்னா அவங்கதான் சுப்ரீம் கண்ட்ரோலர், என்ஜாயர், ப்ரொப்ரைட்டர் எல்லாமே பார்த்தாச்சு. எல்லாருமே இந்த மெட்டீரியல் உலகமா இருக்கட்டும், ஸ்பிரிச்சுவல் உலகமா இருக்கட்டும்,
லிவிங் என்டிட்டி நம்மள படைச்சதா இருக்கட்டும் எல்லாமே பகவான். இந்த உலகத்துல நம்ம எதை பார்த்தாலும் அது என்னது பகவானோட அம்சமா தான் பாக்குறோம். அப்ப இங்க இன்டெலிஜென்ஸ் பகவான் தான் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. அப்போ நம்மளோட இன்டெலிஜென்ஸ்னால நம்ம ஒண்ணு அடைஞ்சாலும் அது என்னது அது பகவானோட அனுகிரகத்தாலதான் நமக்கு அது கிடைக்குது. அப்ப இந்த மாதிரி நினைக்காம என்ன பண்ணிடுவாங்க, அசுர குணம் கொண்டவங்க ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்காதனால அவங்களுக்கு பகவான் இருக்காங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இல்லாதனால அகங்காரத்தோட பலம், அப்புறம் தற்பெருமை, தன்னை பத்தி ரொம்ப பெருமை பேசிக்கிறது, காமம், இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க மயக்கமுற்று இருக்கிறாங்க. இதனால அவங்க என்ன பண்ணிடுறாங்க, மத்தவங்களை துன்புறுத்துறாங்க இல்லைங்களா. அப்ப நம்ம பாக்குறோம் ஆரம்பத்திலே நம்ம என்ன பாக்குறோம், நம்மளோட இதயத்துல பரமபுருஷ பகவான் இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. அப்போ அவங்க தன்கிட்ட உள்ள அந்த சூப்பர் சோலையும் மத்தவங்க கிட்ட உள்ள சூப்பர் சோலையும் அவங்க என்ன பண்றாங்க, கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்றதுதான் இங்க நம்ம தாத்பரியம் பார்க்கிறோம். இது பாத்தீங்கன்னா சிசுபால் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து பிறக்கும் போது 3 கண்ணும் 4 கையுமோட பிறந்தாங்க. அவங்க பேரண்ட்ஸ் ரொம்ப அதுக்காக வருத்தப்பட்டாங்க. அப்போ ஒரு அசுரடி வந்துச்சு, இந்த மாதிரி யார் வந்து உங்க குழந்தைய தொடுறாங்களோ ஒருத்தவங்க வந்து தொடுவாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு என்ன ஆகும், நார்மல் குழந்தை அவங்க மாறிடுவாங்க. ஆனா அவங்களாலதான் உங்களோட குழந்தைக்கு மரணமும் ஏற்படும் அப்படின்ற விஷயம் தெரிய வரும். உடனே அதுக்காக அப்ப குழந்தைங்களை எப்பயுமே குழந்தை பிறந்த எல்லாரும் வந்து பாப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து பாத்துட்டு போறாங்க. அப்ப பகவான் கிருஷ்ணரும் போய் பாக்குறாங்க. பகவான் தொட்ட உடனே சிசுபாலுக்கு என்னாச்சு, 2 கண்களும் 2 கைகளும் இருந்து நார்மலா ஆயிடுறாங்க. உடனே ஆனா அப்பயே அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருது. அப்ப பகவான் கிருஷ்ணராலதான் சிசுபால் வந்து இறந்து போவாங்க. உடனே பகவான்ட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னோட குழந்தைய வந்து நீங்க ஒண்ணும் பண்ணக்கூடாதுன்னு உடனே 100 தவறுகள் செய்யற வரைக்கும் நான் ஒன்னும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி பகவானும் அவங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஆனா சிசுபால் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு எண்ணம் வந்து அவங்க மனசுல என்ன, பகவானை வந்து அவங்க வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள பார்த்தா வெறுப்பு, அவங்களை யாராவது புகழ்ந்தா வெறுப்பு, அவங்கள பத்தி நினைச்சாலே அவங்களுக்கு வெறுப்பா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து என்னது பகவான் மேல வெறுப்பு. இப்படி இருக்கும்போது யாகசூரியா இது யுதிஷ்ட மகாராஜர் வந்து யாகம் பண்ணுவாங்க. அப்ப பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா எல்லாருமே வந்திருப்பாங்க அந்த சபையில. அப்ப சிசுபாலையும் அவங்க வந்து என்னது இன்வைட் பண்ணிருப்பாங்க. அப்போ சிசுபால் என்ன பண்ணுவாங்கன்னா, பகவானை பார்த்தோன்னே அவங்களுக்கு என்ன ஆயிடும், கோபம் வந்துடும். கோபம் வந்த உடனே கோபம் வந்து என்ன ஆயிடும், மதிமயக்கம் ஏற்படும். நம்ம செகண்ட் சாப்டர்ல பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, எல்லாரையும் ஹர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால என்ன ஆகும்னா, அவங்க எத்தனை தவறுகள் செய்யறாங்கன்ற அந்த எண்ணிக்கை கூட அவங்களுக்கு அதனால மறந்து போயிடும். பாத்தீங்கன்னா 100க்கு மேல தவறுகள் நடந்த உடனே பகவான் என்ன பண்ணுவாங்க, சுதர்சனத்தால அவங்கள வதம் பண்ணிடுவாங்க. அப்புறம் அவங்க லிபரேட்டும் ஆயிடுவாங்க. அப்போ இந்த மாதிரி எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி தற்பெருமை, காமம், கோபம் இதனால என்ன ஆகுது, கடைசியில அவங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்படுது அப்படின்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் பரமபுருஷ பகவானையும் அவங்க என்ன பண்றாங்க, கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா ஒரு ஒரு இடத்துலயும் நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், பகவான் நம்மளுடைய இதயத்துல பரமபுருஷரா இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். மத்தது 16.19 तानहं द्विशतः क्रूरान् संसारेषु नराधमान् क्षिपाम्यजस्त्रमशुभान् आसुरीष्वेव योनिषु. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகைய கடைநிலை மனிதர்கள் ஜட வாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். இந்த மாதிரி யாரு இருக்காங்களோ அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, பகவான் கடைசி வரைக்கும் அவங்க நிரந்தரமாவே எங்க இருக்காங்க, இந்த ஜட வாழ்விலே தான் இருப்பாங்க. பர்த் டெத் இந்த லைஃப் சைக்கிள்லயே தான் அவங்க இருப்பாங்க. இதை விட்டு அவங்களால என்ன பண்ண முடியாது, என்னைக்குமே லிபரேட் ஆக முடியாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு என்னது, பொறாமை, அப்புறம் கருணையும் அவங்களுக்கு கிடையாது. யாருக்கு, அசுரகுணம் உள்ளவங்களுக்கு. அப்ப முழுக்க முழுக்க பாவங்கள் செய்வாங்க. அதனால அவங்களுக்கு இந்த ஜட உலகில் தான் வாழ்க்கை வந்து அமையும் அப்படின்றத பார்க்கிறோம். மத்தது 16.20 आसुरीं योनिमापन्ना मूढा जन्मनि जन्मनि मामप्राप्यैव कौन्तेय ततो यान्त्यधमां गतिम्. குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. இந்த மாதிரி உள்ளவங்க என்ன பண்ண முடியாது, பகவான் அடைய முடியாது. அப்புறம் அவங்க வாழ்க்கையும் எப்படி இருக்கும், எப்பயுமே வந்து ஒரு பிரச்சனை மிக்க ஒரு அசுரத்தனமான அந்த சுச்சுவேஷன்ல தான் அவங்களோட வாழ்க்கையும் என்னது அமையும். படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர் அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா நம்ம இந்த சாப்டர்ல என்ன பார்ப்போம் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா, தெய்வீக குணம் உள்ளவங்க என்ன ஆவாங்க, அதே வந்து அசுர குணம் உள்ளவங்க என்ன ஆவாங்க. தெய்வீக குணம் உள்ளவங்க முக்தி அடைவாங்கன்னு பகவான் சொன்னாங்க. அதே அசுர குணம் உள்ளவங்க என்ன பண்றாங்க, என்ன என்ன அவங்களோட டெஸ்டினேஷன் என்ன, திரும்ப திரும்ப இந்த மெட்டீரியல் உலகத்துல இருக்கணும். அதுவும் என்னது, அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையும் அவங்களுக்கு அமையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 16.21 विविधं नरकस्येदं नाशनमात्मनः कामक्रोधस्तदा लोभस्तस्मात् एतत्त्रयं त्यजेत्.
காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள் ஆகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ நரகத்துக்கு கொண்டு செல்லும் இது வாயில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காமம், கோபம், பேராசை. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 3ம் இருந்துன்னா அதுல இருந்து வர செயல்கள் கண்டிப்பா என்னது நல்ல செயல்களா இருக்காது. சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் தான் இருக்கும். ஏன்னா லஸ்ட், கோபம், அதுக்கப்புறம் வந்து பேராசை. இதுல இருந்து வர செயல்கள் என்ன ஆகும்? கண்டிப்பா அசுரத்தன்மையா தான் இருக்கும். அப்ப அவங்க சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் செய்யறதுனால அவங்க எங்க போறாங்க? நரகத்துக்கு போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத்தது 16.22. एतैर्विमुक्तः कौन्तेय तमोद्वारैस्त्रिभिर्नरः आचारत्यात्मनशेयस् ततो याति परां गतिम्. குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான் அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ இந்த 3 குணங்கள் யாருக்கிட்ட இல்லையோ அவங்க என்ன பண்றாங்க? நரகத்துக்கு போகாம தன்னுணர்வு செல்ஃப் ரியலைசேஷன் அந்த மாதிரி விஷயங்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க? நிறைய தெரிஞ்சுப்பாங்க. அப்போ அந்த தன்னுணர்வையும் அவங்களால அடைய முடியும். அப்போ பகவானையும் அவங்களால அடைய முடியும் அப்படின்றத பார்க்கிறோம். மத்தது 16.23. विधिमुत्सृज्य वर्तते कामकारतः न स सिद्धिमवाप्नोति न सुखं न परां गतिम्. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. யார் ஒருத்தவங்க அசுர குணத்துல இருக்காங்களோ, சாஸ்திரத்தை ஃபாலோ பண்ணாம இருக்காங்களோ, அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க கண்டிப்பா பகவான் அடைய முடியாது. பக்குவமும் சுகம் அப்ப இந்த மெட்டீரியல் உலகத்துல இருந்தாலும் அவங்க வந்து மன நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் இருப்பாங்களான்னு கேட்டா அதுவும் கிடையாது. கண்டிப்பா அவங்க என்ன பண்ணுவாங்க? கஷ்டத்துலதான் இருப்பாங்க அப்படின்றத பாக்குறோம். சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுவான். அதனாலதான் ஒரு இடத்துலயும் பகவான் என்ன சொல்றாங்க? மனதை எண்ணில் நிலைநிறுத்து, மனதை எண்ணில் நிலைநிறுத்து. பகவான் மேல மனதை நிலைநிறுத்தாம பக்தி தொண்டு செய்யலன்னா மனம் என்ன ஆயிடும்? மாயையோட கண்ட்ரோல்ல வந்துடும் இல்லைங்களா? அப்போ மனம் போன போக்கில் செயல்படுவார்கள். பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அவங்களால கண்டிப்பா என்ன பண்ண முடியாது? அடைய முடியாது அப்படின்றத பாக்குறோம். மத்தது 16.24. तस्माच्चात्रं प्रमाणं ते कार्याकार्य व्यवस्थितौ ज्ञात्वा शास्त्रविधानोक्तं कर्म कर्तुमिहार्हसि. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे दैवासुरसम्पद्विभागयोगो नाम षोडशोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 16.24 பகவான் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளினால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் சாஸ்திரம் நம்மளோட ஆதாரம், நம்மளோட பேஸ். அதை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளுக்கு எந்த வழி வந்து கரெக்ட், செல்ஃப் ரியலைசேஷன் எப்படி நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்றது நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்போ எது கடமை எது கடமை அல்ல என்று சாஸ்திரத்தின் விதிகளினால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். இப்ப பகவான் என்ன சொல்றாங்க? நமக்கு சாஸ்திரத்துல என்ன இருக்கோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். பகவத்கீதையில பகவான் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை நம்ம வாழ்க்கையில அவசியம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதனால நம்மளுக்கு எப்பயுமே தன்னுணர்வு ஏற்படும், நம்ம பகவானை அடையலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். யார் ஒருத்தவங்க இதை ஃபாலோ பண்ணலையோ அவங்களுக்கு நன்மை தீமை தெரியாம இந்த உலகத்திலே கஷ்டப்படுவாங்க அசுரகுணத்தோட அப்படின்றத நம்ம இந்த சாப்டர்ல பார்த்தோம். இதுதான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டது. வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்து பயேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவிந்த கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.